Hello friends, welcome back to Madras Biker Modification. This is R.Karthick here. Guys, ரொம்ப பேர் வந்துட்டு FZ வண்டி modify பண்ணீங்களானோ கஸ்டமைஸ் பண்ணீங்கனா டெஃபினட்டா அப்லோட் பண்ணுங்க வீடியோ சொல்லிருந்தீங்க. Guys, உங்களுக்காக தான் இந்த வீடியோ. சோ இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஒரு ஓல்ட் FZ தாங்க, ரொம்ப பழைய FZ. சோ இந்த வண்டியில என்னலாம் பண்ணிருக்கோன்றத பார்க்கலாம் வாங்க. First, we have given Interceptor 650 ஓட டேங்க் கொடுத்திருக்கோம். எவ்ளோ பக்காவா ஃபிட் பண்ணிருக்கோம் பாருங்க. சோ இது வந்துட்டு ஆக்சுவலா FZ வண்டி ஃப்ரேம்ல Interceptor 650 ஓட டேங்க் கொடுத்திருக்கோம். அண்ட் ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே GT-ஓட ஹெட் கஸ்டமைஸ் பண்ணி LED இண்டிகேட்டர்ஸ், LED டேஞ்சர் லைட், LED ஹெட்லைட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். அண்ட் ஸ்பீடோமீட்டர் பற்றி சொல்லி அவங்க இங்கே வந்து பாருங்களேன். ஸோ இது வந்துட்டு ஒரு கஸ்டமைஸ் யூனிவர்சல் ஸ்பீடோமீட்டர் டிஜிட்டலில் அதை கொடுத்துருக்கோம். அண்ட் ஹேண்டில் பார், டூரிங் ஹேண்டில் பார் கொடுத்துருக்கோம். வை பிகாஸ் அந்த நம்ம உட்காரும் போது அந்த கம்ஃபர்ட் இருக்குல்ல, ரைடிங் கம்ஃபர்ட் ரொம்பவே வந்துட்டு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்லிட்டு. அண்ட் இதில் வந்துட்டு ஸ்பெஷலாக ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம். என்ன பார்த்தீங்கன்னா சீட்டுங்க. சீட்ஸ் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக இருக்காமல் ஒரு கெஃபே ரேசர் மாதிரி சீட்ஸ் கொடுத்துருக்கோம். அண்ட் சைடில் இந்த ஏரியா உள்ள தான் பாக்ஸ் இருக்குது. என்னன்னா பேட்டரி, ஸோ எக்ஸ்ட்ரா அந்த ஒயரிங் கிட்ஸ் எல்லாம் இது கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். ஆமாங்க, டெஃபினட்டாக இது எல்லாமே நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா பேட்டல் க்ரீன் கொடுத்துருக்கோம். ஒய் பிகாஸ் கஸ்டமரோட ரிக்வெஸ்ட். ஆனால் அந்த யமஹான்றதை நாங்கள் வந்துட்டு எந்த விதத்துலையும் மிஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ யமஹா, இங்கே யமஹாவோட லோகோ கொடுத்துருக்கோம். அண்ட் இங்கேயுமே யமஹாவோட லோகோ கொடுத்துருக்கோங்க. அண்ட் அப்படியே பின்னாடி வாங்களேன், பின்னாடி பார்த்தீங்கன்னா மீட்டியோர் இருக்குல்ல, மீட்டியோரோட டேஞ்சர் லைட் கொடுத்துருக்கோம் பாருங்க. அண்ட் இண்டிகேட்டர்ஸ் இம்போர்ட்டட். அண்ட் சைலன்சஸ் டெஃபினட்டாக நான் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்கும். சைலன்சஸோட பீட் கேட்டிருப்பீங்க. அண்ட் இன்ஜின் மேட் பிளாக் பண்ணியிருக்கோம். ஸோ ஓவராலாக இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவராக இல்லாமல் ஒரு FZ மட்டும் சொல்ல முடியாது, பட் டிஃப்ரெண்டாக பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த வண்டியில் வந்துட்டு ரைடிங் பொசிஷனும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக கொடுத்துருக்கோம். ஹேண்டில் பார்னால சைடில் நம்பர் பிளேட் கொடுத்துருக்கோம். கைஸ், உங்களுக்கு வந்துட்டு ராயல் என்ஃபீல்ட் கஸ்டமைஸ் பண்ணணும், இல்லை இந்த மாதிரி வண்டி கஸ்டமைஸ் பண்ணணும், யூ கேன் ஆல்சோ விசிட் மெட்ராஸ் பைக்கர். நீங்கள் வந்துட்டு நம்மளோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், பண்ணிக்கோங்க. ஏகப்பட்ட வீடியோஸ் வந்துட்டு இருக்கு. தேங்க்யூ ஸோ மச் அண்ட் கீப் சப்போர்ட்டிங் மெட்ராஸ் பைக்கர் கைஸ்.